வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க. நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுற புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கொஞ்சம் வெதர் கண்டிஷன் மாறிட்டாலே ஹஸ்பண்டை கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போகிற புது ஒய்ஃப் மாதிரி இந்த சளியும் இருமலும் நம்மளோட ரெண்டு ஒட்டி நம்மளை பாடாப்படுத்தும். அப்படி நம்ம சில நேரங்களில் உலகத்திலேயே கொடுமையான பாதிப்பு இந்த சளி இருமல் தான் அப்படின்னு நமக்கு தோணும். இப்படி நம்ம தும்மி இருமியே நம்ம உடம்புல இருக்கிற மொத்த சக்தியுமே கரைஞ்சு போயிடும். எப்படி இருந்தாலும் இது அதிகபட்சம் ஒரு வாரம் தான் இதோட ஆயில் இருக்கும் அப்படின்னு இருந்தாலும் அதை அவதிப்படுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த 7 நாட்கள் எவ்வளவு வேதனை இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ வெதர் கண்டிஷனால் நீங்கள் வறட்டு இருமலால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த ஈஸியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஷியோராக வேகமாகவே க்யூர் கிடைக்கும். இப்போது நீங்கள் 50 கிராம் உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அதோட 50 கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இந்த மிக்சரை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தாலே உங்கள் வறட்டு இருமல் வேகமாகவே சரியாயிரும். இது ஸ்வீட் டேஸ்ட்டில் இருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு குடிப்பாங்க. உங்களுக்கு ஈஸியாகவே வறட்டு இருமல் க்யூர் ஆயிரும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மாதிரி வேறு டிப்ஸ் தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.